ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இம்மர்சன் ராட் அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரண்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிளக் பாயிண்டில் இருந்து பாசிட்டிவ் நியூட்ரல் அப்படிங்கிறது தான் ஃப்ளோ ஆகும். சென்டரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எர்த் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். வீட்டில் எர்த்து இருந்தால் மட்டும் இந்த மாதிரியான இம்மர்சன் ராட் யூஸ் பண்ணுறது சேஃபு. அது எப்படி எர்த்து இருக்கா இல்லையா வீட்டில் அப்படிங்கிறத செக் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒரு இம்மர்சன் ராட் எடுத்து நல்லா பிராண்டடாக பாருங்கள். ஐஎஸ்ஐ பிராண்டாக இருக்கணும். அது வந்துட்டு அது ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு ஒரு 230 வோல்டேஜ் நம்ம வீட்டுக்கு வருது. அப்ராக்சிமேட்டாக அந்த வோல்டேஜ் 50 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி தான். 1 கிலோ வாட் அப்படின்ற ஒரு பவர் இருக்கும். 1 கிலோ வாட்னா 1 ஹவருக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 1 கிலோ வாட் பவர் வந்துட்டு அது வந்து கன்சியூம் பண்ணும். அப்போ ஒரு யூனிட் அதுக்குன்னு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் 3 ரூபீஸ் 4 ரூபீஸுங்கிறது ஒரு யூனிட்டுக்கான காஸ்ட். அந்த மாதிரி எடுத்துக்கும் இது. 1 ஹவருக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி எடுத்துக்கும் இது. பாருங்கள், இந்த வாட்டர் ஹீட்டர் இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். மேலே இருக்க அந்த பாக்ஸை மட்டும் எடுத்துருக்கேன் உள்ளே உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. அதை பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூட்ரல். இந்த சென்டரில் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து எர்த்து. ஸோ இந்த எர்த்துங்கிறது கரெக்டாக வந்து கனெக்ஷன் ஆகிட்டு கரெக்டான முறையில் ஹை வோல்டேஜ் வந்துச்சு அப்படின்னா இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு வரக்கூடிய அந்த லைன் வந்து கரெக்டாக இருந்து நம்ம வீட்டுக்கு வந்து எர்த்தலாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த இம்மர்சன் ராட் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் சேஃப்டியான ஒன்று. ஸோ இந்த இம்மர்சன் ராட் அப்படின்றது வந்துட்டு அதோடு அது வரலையும் நம்ம வாட்டரை வந்து கொண்டு போக முடியாது. அதுக்கு இப்போ என்ன பண்ணியிருப்பான்னு கேட்டிங்கன்னா இந்த காயிலோடு சேர்த்து அட்டாச் பண்ண மாதிரி இன்னொன்று வந்து அது கூட சேர்த்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த காயில் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எதால் ஆனதுன்னா நிக்கல் குரோமியம் அதால் ஆனது தான் அந்த காயில். நிக்கல் வந்து 80%, குரோமியம் 20% எடுத்திருப்பாங்க. ஸோ இது உள்ளார வந்து ஒரு கேபிலரி டியூப் மாதிரி இருக்கும். உள்ளார வந்து தான் பார்த்தீங்கன்னா காப்பர் அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க. மேலே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி இதில் வந்து மெக்னீசியம் ஆக்சைடில் வந்து கோட்டிங் பண்ணியிருப்பாங்க இது ஃபுல்லாகவே டு அவாய்ட் த எலக்ட்ரிக் ஷாக். அதுக்காக தான். இப்போ இந்த நியூட்ரல் பாயிண்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இந்த நியூட்ரல் பாயிண்ட்டை தாண்டி இதுக்கு மேலே கிராஸ் பண்ணி வாட்டர் வந்து வரக்கூடாது. இப்போ காமிக்கிற இந்த பாயிண்ட்டு வரலைன்னா வாட்டர் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கு மேலே கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கரண்ட்டு வந்து டைரெக்டாக அந்த வெசலில் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபுல்லாக ஃப்ளோ ஆகும். நம்ம டச் பண்ணிட்டா ஷாக் அடிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். இப்போ பாருங்கள், ஸோ இந்த நியூட்ரல் பாயிண்ட் அப்படிங்கிறதுல வந்துட்டு இது வரையும் நம்மளால் வாட்டரை கொண்டு போய் டச் பண்ண முடியாது இல்லையா. நியூட்ரல் பாயிண்ட்டு டச் ஆகணும். அதுக்கு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் ராடு மாதிரியும் இன்னொன்று ஒரு ஹூக் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது வந்து எர்த் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சிம்பிள் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஹூக்கை நான் கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த வாட்டர் லெவல் வந்து அது வரலையும் வந்த மாதிரி தான் இருக்கணும். ஆக்சுவலாக அது மெக்னீசியம் ஆக்சைடு வச்சு கோட் பண்ணியிருப்பாங்க. எலக்ட்ரிக் ஷாக் அவாய்ட் பண்ணுறதுக்காகவும் ரஸ்டிங் வராதுக்காகவும் அரிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும் அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. பட் நாளாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த எர்த்து பாயிண்ட்டை பாருங்கள். அந்த பிளக் இருக்கிற அந்த 3 பிளாக்கில் அது மட்டும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஹை வோல்டேஜ் வந்துச்சுன்னா ஈஸியாக ஃப்ளோ ஆகும். பார்த்தீங்கன்னா இதான் அந்த எர்த்துக்கான ஒரு இது நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா, அதான் எர்த்து. ஸோ இது டச் ஆகிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்டரை வந்து ஃபில் பண்ணலாம். அதுக்கு மேலே கண்டிப்பாக பிளாக் பாக்ஸையும் டச் பண்ணக்கூடாது. பட் அந்த மேக்ஸிமம்னு ஒரு லெவல் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ மினிமம் அந்த மினிமம் லெவலுக்கு கீழேயும் போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மேக்ஸிமம் அப்படின்ற லெவல் வரலையும் நீங்கள் வந்துட்டு வாட்டர் வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த டியூப்பு ஃபுல்லாகவே ஹீட் ஆகும். அந்த காயில் மட்டும் கிடையாது, டியூப் ஃபுல்லாகவே அந்த எர்த்தை போய் டச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து வாட்டர் ஃபில் பண்ணுறது தான் நல்லது. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு சிங்கிள் ஃபேஸ் மூலயமா எர்த் அப்படின்றது வந்துட்டு வருதா இல்லையா அப்படிங்கிறத நான் வந்துட்டு ஒரு பல்பு மூலயமா நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்க போகிறேன். நார்மலாக இப்போதைக்கு நான் டெஸ்டர் வச்சு செக் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு சாக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பிளக் பாயிண்ட் போடுற சாக்கெட்டில் எப்பவும் ரைட் சைடில் வந்துட்டு மெயின் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து பாசிட்டிவ். லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்குது பாருங்கள், அது வந்துட்டு நியூட்ரல். நம்ம பிளக் பாயிண்ட் போடுறது வந்து பாசிட்டிவ்லி நியூட்ரலையும் தான். சென்டரில் இருக்கிறதா வந்துட்டு எர்த்து. இப்போ பாருங்கள், நான் டச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த லைட் எரிய தெரியும். ஸோ இதுதான் வந்துட்டு எர்த்து. ஸோ அந்த எர்த்துங்கிறது நம்ம வீட்டில் சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் இப்போ நான் மேற்கொண்டு உங்களுக்கு ஒரு தகவலாக நான் கொடுக்க போகிறேன். வீட்டில் எர்த்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் நல்ல ஒரு எலக்ட்ரிஷியன் வச்சு எர்த் கனெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப பெனிஃபிட்டான விஷயம். இதை நீங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 கையிலுமே நீங்கள் க்ளவுஸ் போட்டு பண்ணுறது தான் நல்லது. ஸோ இப்போ பாருங்கள், நான் அந்த ஒயர் எடுத்து இப்போ நான் வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ரைட் சைடில் வர்றது தான் வந்துட்டு மெயின் இல்லையா, அது பாசிட்டிவ். நான் லெஃப்ட் சைடில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன் அந்த ஒயர் வந்துட்டு நியூட்ரல். இப்போ நான் வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அந்த பல்பு எரியும். சிங்கிள் ஃபேஸில் பரக்கூடியது பாருங்கள், பல்பு இப்போ வந்து எரிஞ்சிட்ருக்கு.
ஸோ இப்போ இதை நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா கனெக்ஷன் வந்துட்டு மாற்றி கொடுக்க போகிறேன். நம்ம வீட்டில் எர்த்து இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக நான் வந்து பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த இதில் இருக்கக்கூடிய இந்த 2 ஒயரில் ஒன்றை வந்துட்டு எர்த்துலேயும் இன்னொன்று வந்துட்டு அந்த சாக்கெட்டில் இருக்கக்கூடிய மெயின்லையும் நான் வந்துட்டு கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போதைக்கு நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நியூட்ரல்லையும் எர்த்துலையும் நான் வந்து கனெக்ட் பண்ணுறேன். சிங்கிள் ஃபேஸ் இருக்கக்கூடியது எதுவுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பல்பு வந்து க்ளோ ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதில் நான் ஆன் பண்ணிட்டேன், இது எரியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன பண்ணலாம், சிங்கிள் ஃபேஸ் வரக்கூடிய மெயின்லேயே நம்ம வந்து கனெக்ட் பண்ணவே இல்லை. அதனால் இது வந்து இப்போ க்ளோ ஆகலை. ஸோ இப்போ நான் பாருங்கள், அந்த சாக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒயரை இப்போ நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ அதுதான் மெயினு. அது வந்து நம்ம பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்தில் இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூட்ரல், சென்டரில் இருக்கிறதா வந்துட்டு எர்த்து. இப்போ பாருங்கள், நான் வந்து பாசிட்டிவில் நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், நியூட்ரலில் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாசிட்டிவ் நியூட்ரல் இருக்கிறப்போ இந்த பல்பு ஆக்சுவலாக வந்து க்ளோ ஆகணும், நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோம் அப்படின்னா. ஆனால் அந்த பல்பு இப்போ எரியலை அப்படின்னா நம்ம வீட்டுக்கு சரியாக எர்த்து வரலன்னு தான் அர்த்தம். பாருங்கள், நான் வந்து இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ அந்த பல்பு எரியல. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு சரியான முறையில் எர்த்து வரல அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ வீட்டுக்கு சரியான முறையில் எர்த்து வரல அப்படின்னா இது நம்ம இந்த இம்மர்சன் ராடை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ரொம்ப ஒரு ஹைட்டான இடத்துல குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் டச் பண்ணுறாத ஒரு இடத்துல நம்ம வைக்கிறது தான் நமக்கும் நம்ம சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளோவே ஆகலை பாருங்கள் அந்த பல்பு வந்துட்டு. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்துட்டு கன்ஃபார்மாக எர்த்துங்கிறதே நமக்கு வரல. இப்போ பாருங்கள், அந்த பாசிட்டிவ் அந்த மெயின் சாக்கெட்டில் இப்போ நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்துட்டு பல்பு ஆன் பண்ணுறேன். இப்போ அந்த பல்பு எரியுதா இல்லையான்னு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், அந்த பாசிட்டிவ் அந்த இதில் பாசிட்டிவ் எர்த்தில் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ க்ளோ ஆகலை. அதே நீங்கள் அந்த பாசிட்டிவ் நியூட்ரலில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த க்ளோ ஆனதை நீங்களே வந்து பார்த்துருக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுதான் வந்துட்டு ரொம்ப நாள் யூஸ் பண்ண ஒரு இதுதான் கொரீசன் அந்த மாதிரி இதெல்லாம் நடந்ததுனால, ரஸ்டிங் ஆனதுனால இப்படி ஆயிடுச்சு. இதை நீங்கள் லெமன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது சரியாயிடும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா இது அதிகமான பவரை வந்து எடுக்கும். எலக்ட்ரிசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹீட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இது மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு டெஸ்மா இருக்கிறத நம்ம வெளியே எடுத்துறது தான் நல்லது. அப்படி தான் உங்களுக்கு வந்துட்டு அதிகமாக வந்து டைம் ஆகாது ஒரு இது வந்து ஹீட் ஆகிறதுக்கு. இன்னும் இல்லை, ஒரு மெக்னீசியம் ஆக்சைடு தான் நம்ம கோட் பண்ணியிருப்போம். ஸோ அதுதான் வந்துட்டு நாளாக நாளாக அந்த மாதிரி நமக்கு வந்து ஃபார்மேஷன் ஆகிடுது. நார்மலாக அந்த எலக்ட்ரிக் ஹீட்டர் அப்படிங்கிறது ஜூல்ஸ் ஆஃப் ஹீட்டிங் அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட்னால ஒர்க் ஆகுறது தான். நீங்கள் கரண்ட்டை கொடுத்தீங்கன்னா அதை சுற்றி ஹீட்டை ஜென்ரேட் பண்ணுற ஒரு டிவைஸ் தான். ஷாக் வரக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இந்த மாதிரியான சில கோட்டிங் வச்சுருப்பாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் இது என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா கொரிஷன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நான் நார்மலாக என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு டெஸ்டர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த டெஸ்டரை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் எர்த்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். அது கூட சிம்பிளாக ஒரு ஒயர் தான் வேணும். இப்போ நான் மல்டிமீட்டரில் எவ்வளோ வோல்டேஜ் நம்ம வீட்டுக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 245 246 வோல்டேஜ் அந்த மாதிரி நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஆல்டர்னேட் தான் நமக்கு வருது. இப்போ நம்ம டெஸ்டரில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரே ஒரு ஒயர் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அந்த லெஃப்ட் சைடில் வரக்கூடிய இது என்னென்னு எடுத்திங்கன்னா நியூட்ரலாக தான் இருக்கும் எப்போவுமே. மேக்ஸிமம் சாக்கெட்டோடைய ரைட் சைடில் வந்துட்டு பாசிட்டிவ் அப்படிங்கிறத வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் எலக்ட்ரிஷியன் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. பாருங்கள், இப்போ ரைட் சைடில் வந்துட்டு பாசிட்டிவில் வந்துட்டு மெயின் அப்படின்னு வந்துட்டுருக்கு. ஸோ அது வந்துட்டு நம்ம எர்த்துக்கான பாயிண்ட் அப்படின்னு நமக்கு தெரியும். அதில் அதுதான் இப்போ சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு பீஸ் ஆஃப் ஒயர் நம்மக்கிட்ட இருக்கணும். ரொம்ப நீட் வேணால், ஒரு ஸ்மால் கொஞ்சம் போது நீட்டாக இருந்தால் போதும். அந்த ஒயரை எடுத்துக்கிட்டு நம்ம ஷர்ட்டில் மாட்டோம் இல்லையா ஒரு ஹூக் மாதிரி, ஸோ அதில் வந்துட்டு இப்படி நான் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ஸோ ஒரு மாதிரி ஒரு முறுக்கி விட்ருங்க. அந்த இதை கொஞ்சம் நல்லா முறுக்கி விடுங்க. லூஸ் கனெக்ஷன் இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக முறுக்கி விட்டிங்கன்னா கட் ஆகிடும் ஒயரு, பார்த்துக்கோங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு பண்ணுங்கள். நார்மலாக பண்ணாது. ஏன்னா நீங்கள் இப்போ நான் காமிக்கிற அந்த பாயிண்ட்டை நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஷாக் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இப்போ பாருங்கள், நான் வந்து பாசிட்டிவில் வச்சுட்டு நியூட்ரலாக கனெக்ட் பண்ணுறேன். அந்த டெஸ்டர் வந்து க்ளோ ஆகணும். ஒரு மாதிரி லைட் இருக்கும் அதில், எல்இடி அது மாதிரி. இது எதுவுமே எரியல இதில். ஸோ இப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு எர்த்து வரல அப்படின்றதான் அர்த்தம். இதே பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு மெயிலில் வைக்கிறேன் பாருங்கள், நல்லா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எர்த்துலேயும் வைக்கிறேன்.
இப்போ அந்த டெஸ்டரில் இருக்கக்கூடிய லைட் வந்து எரியணும். ஆனால் இப்போ எரியல. அப்போ என்ன அர்த்தம்னா வீட்டுக்கு வந்து எர்த்து வரல அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எர்த்து வருதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஈஸி மெத்தட் தான் இது. ஸோ இப்போ பாருங்கள், நான் மேலே சப்போஸ் அந்த மேலே ஹேண்டில் மேலே வைக்கிற பொழுது பாருங்கள் அந்த லைட் இப்போ எரியும். இப்போ பாருங்கள் லைட் எரியாது, கை வச்சா லைட் எரியும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அது. ஸோ அந்த மாதிரி அந்த ஒயர் எடுத்துகிட்டு போய் நான் எர்த்தில் வைக்கிற பொழுது அது நல்லா அப்படி எரிஞ்சுது அப்படின்ற பட்சத்தில் இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு எர்த்து கனெக்ஷன் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா சரியில்லைன்னு தான் அர்த்தம். ஸோ நல்ல ஒரு எலக்ட்ரிஷியன் வச்சு எர்த் கனெக்ஷன்லாம் சரியானதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான இம்மர்சன் ராடை யூஸ் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. தேங்க்யூ.